Hi friends, welcome back to Chennai Flavors. In our video, Dyson V15 vacuum cleaner unbox. How do you work? Let's open it. Open it. Dyson information line irukku manual la inda pouch ku irukku idu long bed kadila vittu doosi clean pandrathu irukku table mele tv pakkathula irukka doosi ella edukkrathukku duster inga extension inga irukku idha and vacuum cleaner keela brush rolling irukkrathu inga irukku idella nama connect panna porom adutha inda soft ah irukra brush vandu wooden floor ku use pananum inda brush dhaan carpet ku use pananum idu wooden floor ku use pannalam but wooden floor mattum use pandrom appadina inda brush ah maatikkanum charger. This is a mini hand vacuum. This is a staircase, car, trunk, clean. This is a vacuum cleaner. Manual. Let's see. We vacuum cleaner. We fix the wall. We fix the vacuum cleaner. Now, assemble the vacuum cleaner. I'm going to put the vacuum carpet. I'm going to brush this. This is long. Fix the red color button. The U shape irukkirathu inga pay fix aagra mari maatikano click satta vandirchu correct ah fix aayiduchu adutha da inda perusa irukra inda dust collector eduthukanga idha mukkiyamaana idla motor inga U shape la oru idu circle la cut aana mari irukum adha correct ah idla vacuum cleaner la fix pananum vaanga pannalam inga parunga inda red color la button irukku inga anda curve irukku anda curve la inda cut aana pagudhi vandu fix aaganum. Click on the fix side correct. Now we use the vacuum cleaner on button. This hold pannittu. Press pannu. LCD display on pannla. Options varudhu. Language select pannikla. Na English na select panna poren. Hold the button appdin irukku. Na English select panna porunala na English option le vachu na hold panna poren. Indha button hold pannunga. 3 seconds la select aayiduchu. The first time use pannuradhukku munadi full ah charge pannikano battery charge podradhukku remove pannikalam inga parunga red color la inga button irukku idha mele upward position ku lift pannittu push panninga battery veliya vandrum idha charge potukalam first time press panna echo mode irukku second and vandu auto moonavathu irukku boost auto mode use pannom appadina efficient ah irukum na adhu dhaan use panna poren on pannadukaprom vacuum போடும்போது நம்ம dust particles ஓட size வச்சு இதோட speed increase ஆகும் decrease பண்ணிக்கும் இங்க red color ல ஒரு button பாக்குறீங்க இல்லையா இந்த arrow நேரா இருக்கு இத minus ல இந்த பக்கம் நம்ம point பண்ணிட்டோம் அப்படினா சின்னதுல இருந்து பெரிய particles வரைக்குமே எல்லாமே pick பண்ணோம் இந்த side ல வச்சோம்னா ரொம்ப tiny particles மட்டும் தான் pick பண்ணோம் நான் வந்து இந்த side ல வச்சு தான் பண்ண போறேன் இந்த ஹோல் பண்ற இடத்துல இங்க பாருங்க red color ல பட்டன் இருக்கு அத பிரஸ் பண்ணீங்கன்னா ஆன் ஆயிடும் வந்து மேல சீலிங்ல ஒட்டட இருக்கு இது எப்படி இத வச்சு க்ளீன் பண்றது அப்படிን பார்க்கலாம் இதுக்கு அடுத்து இன்னொரு பிரஷ் மாட்டிக்கிறேன் இப்போ பாருங்க இந்த மாதிரி க பிரஷ் யூஸ் பண்றேன் இப்போ மேல க்ளீன் பண்றது பார்க்கலாம் நீங்க அடுத்துதா வுடன் ஃப்ளோரிங் க்ளீன் பண்றது எப்படிን பார்க்கலாம் அதுக்கு இந்த மாதிரி சாஃப்ட்டான பிரஷ் இருக்கதை யூஸ் பண்ணனும் அடுத்து தான் நான் இந்த டஸ்டர் ஃபிக்ஸ் பண்றேன் இந்த பிரஷ் எதுக்கு அப்படினா சோஃபா குஷன்ஸ் பெட் இதெல்லாம் வந்து டஸ்ட் இல்லாம அடிக்கடி க்ளீன் பண்ணி க்ளீனா வச்சிக்கிறதுக்கு யூஸ்புல்லா இருக்கும் பார்க்கலாம் நீங்க எவ்வளவு டஸ்ட் பார்ட்டிகல்ஸ் கலெக்ட் ஆயிருக்கு அப்படினு In the vacuum cleaner, micro particles are collected in the vacuum cleaner. It is very useful. What do we do? I have cut the cord.
இது டஸ்டர் எக்ஸ்ட்ரா டஸ்டர்ஸ் கொடுத்துருக்காங்க இல்லையா, அதை இதில் ஃபிக்ஸ் பண்ணிவிட்டு டஸ்ட்டு க்ளீன் பண்ணலாம். கிளிக் சத்தம் வந்துருச்சு, கரெக்டாக ஃபிக்ஸ் ஆகிடுச்சு. பாருங்கள் இது எதுக்கு யூஸ் ஆகும் அப்படின்னா, டிவி பக்கத்தில் இந்த மாதிரி ரொம்ப சின்ன ஸ்பேசஸில் டேபிள் கடையிலலாம் நம்ம வார ஒரு தடவை துணி வச்சு தான் க்ளீன் பண்ணுவோம். அந்த தூசியெல்லாம் எப்படி எடுக்கலாம் அப்படின்னு பாருங்களேன். அடுத்ததாக நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறது வந்து டேபிளோட கால். இதுலலாம் இருக்கிற தூசி வந்து நம்ம துடைக்கிறது ரொம்ப கஷ்டமாக இருக்கும். எவ்வளோ ஈஸியாக க்ளீன் பண்ணலான்னு பாருங்கள். உங்களுக்கே நல்லா டிஃப்ரென்ஸ் தெரியும். இப்போது அந்த மாதிரி நம்ம குனிஞ்சி க்ளீன் பண்ணுற கஷ்டமான இருக்கிற இடங்கள்லாம் இந்த மாதிரி ஹேண்டியாக யூஸ் பண்ணலாம். இந்த டேபிள் கடியில் ஃபுல்லாகவே நான் இப்போ க்ளீன் பண்ண போகிறேன். பசங்க ஸ்நாக்ஸ்லாம் சாப்பிட்டாங்க, சோஃபாவில் கொட்டிடுச்சு அப்படின்னா ஈஸியாக எப்படி க்ளீன் பண்ணலான்னு காமிக்கிறேன். இந்த வீடியோக்காக பிரெட் கம்ஸ் போட்டிருக்கேன். சோஃபா ஃபுல்லாக க்ளீன் பண்ணியாச்சு. இந்த ப்ரஷ் வந்து மெயின் பர்பஸ் வந்து கார் சீட்டு, கார் ஃபுல்லாகவே கார் சீட்டு, காரில் இருக்க ட்ரங்க்கு, இந்த மாதிரி நம்ம ஈஸியாக க்ளீன் பண்ண முடியாத ஸ்டேர் கேஸில் இதெல்லாம் க்ளீன் பண்ணுறதுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அடுத்ததாக இது ஃபிக்ஸ் பண்ணலாம். இது எங்கே க்ளீன் பண்ணலான்னு பாருங்கள். தரையோட ஓரங்கள்லாம் இங்கே பார்த்தீங்கன்னா தூசி இருக்கும். கார்பெட்டில் இந்த ஓரத்துலலாம் க்ளீன் பண்ணுறது கஷ்டமாக இருக்கும். அதுக்கு இது யூஸ் பண்ணி தூசி எடுக்கலாம். வேக்யூம் ஃபுல்லாக முடிச்சாச்சு. இதை எப்படி க்ளீன் பண்ணுறதுன்னு பாருங்கள். எல்லா தூசியும் கொட்டியாச்சு. இந்த லிட்டை மூடிடலாம். வீட்டை சுத்தமாக வச்சுக்கிறதுக்கு இந்த டைசன் V15 ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்குது. இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும்னு நினைக்கிறேன். தேங்க்ஸ் ஃபார் வாட்சிங் டில் த என். ஸ்டே கனெக்டட் வித் சென்னை ஃப்ளேவர்ஸ். தேங்க்யூ.